புதுவேதம் படத்துக்கு அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நடனம் யார் இருந்தாலும் பாம்பு இருந்தாலும் ஆட வைப்பேன், உடும்பு இருந்தாலும் ஆட வைப்பேன். அவர் அதுக்கு தன்மையான ஒரு பையன் நடன உதவி கமல்குமார். இன்னும் ஒரு 5-15 வருஷத்துல அவரும் டான்ஸ் மாஸ்டர் ஆகிடுவார். 10 வருஷத்துல. வணக்கம், என் பேர் குல்ஷன். நான் 35 வருஷமாக சினிமா உலகத்தில் இருக்கேன். கேபி சார்லேருந்து, அரவிந்த்ராஜ் சார்லேருந்து, எஸ்பிஎம் சார்லேருந்து, ராஜா சார் மற்றும் இன்றைய அரவிந்த் சார் எடுக்கும் தேசிய தலைவர் படம் வரைக்கும் நடிச்சிட்ருக்கேன். தண்டபாணி சார், இதோட பல டைரக்டருங்கெல்லாம் படம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி நான் முக்கியமாக பேச போகிறது ஒரு திறமையான நடன இயக்குனர். யாரானா அவர் ரமேஷ் கமல் என்கிற ஒரு அருமையான நடன இயக்குனர். அதாவது இத்தனை வருஷமாக எனக்கு கொஞ்சம் அனுபவம் வந்து டான்ஸில் எனக்கு கிடையாது. பார்ப்பேன், ரசிப்பேன். பட் கமல் சார் வந்து நம்ம ரமேஷ் கமல் சார் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி தான் நான் வந்து ஒரு 2-3 படம் பார்த்தேன். அருமையான ஒரு டான்ஸ் இயக்குனர். எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்படுறன்றது நான் பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லை, இது உங்களுக்கு சொல்ல போனால் பெருமையான விஷயம் என்னன்னா, 16 வருஷம் நம்ம இயக்குனர் அவர் பிரபு தேவா அவர்கள் கூட இருந்தவர். நான் அந்த எந்த அளவுக்கு அவர் அனுபவமாக இருந்திருக்கோம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா உடும்பு என்ற படம் பெரிய பெரிய படம். அந்த படத்துக்கு வந்து அவர் தான் இயக்குனர் இருந்திருக்காரு. இப்போ வந்து உஸ்கோ சமாலோ என்ற ஒரு பாட்டை நான் பார்த்தேன். அருமையான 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 நடனம். எனக்கு என்னடா ஆயிடுச்சுன்னா, நடிகராக இருக்கேன். ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ என்கிட்ட வந்து எனக்கு ஒரு நண்பராக இருந்தாலும் கண்டிப்பாக நான் அவருக்கு ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா அவர் வந்து ஒரு இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு அருமையாக ஆடக்கூடியவர். அதாவது டான்ஸ் மட்டும் இல்லை, பாட்டு கூட பாடி நடித்து இருக்காங்க. அந்த பாட்டில் நான் பார்த்தேன். ஒரு திறமைசாலி, மிக திறமைசாலி. இப்போ ராசா விக்ரம் சார் இயக்குனர் இருக்கார். அந்த படத்தில் கூட அவர் அருமையான பாடல் பண்ணியிருக்காரு. விரைவில் நீங்கள் புதிய படம்லாம் பார்க்க போகிறீங்க. அந்த படத்துலலாம் அவர் அருமையாக பண்ணியிருக்காரு. இப்போது இந்த ரமேஷ் கமல் அவருக்கு ஒரு வாரிசு இருக்குது. அந்த கமல் என்கிற ஒரு கமல் குமார் என்கிற ஒரு அருமையான மகன். அவரும் சாதாரண நடனம் நினச்சிக்காதீங்க. இவர் வந்து 16 அடி தான். அப்படியே நிலைமையில் இருக்கார். காரணம் என்னன்னா, அவரும் அவ்வளோ பெரிய ஒரு நடன இயக்குனர். நடன இயக்குனராக மாற இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. விரைவில் அவரும் நடன இயக்குனராக மாறுவார். நேர்களே, இந்த குல்ஷன் நடிகராக இருக்க, பாடகராக இருக்க, நம்ம ரமேஷ் கமலுடைய டான்ஸை பார்த்துட்டு இப்போ நான் டான்ஸராக மாறணும் கூட எனக்கு ஆசையாக இருக்குது. அவர் சொல்லி கொடுத்து நான் ஒரு படத்தில் நடனம் ஆடணும்னு ஆசையாக இருக்குது. அது விரைவில் இறைவன் நாடினால் கண்டிப்பாக நடக்கும். இப்படிப்பட்ட நடன இயக்குநர்கள்லாம் இன்னும் பெரிய சாதனைகள் படைக்க வேண்டும். அவர் விரைவில் பெரிய படங்கள் பண்ணி பெரிய பெரிய நடிகர்களுக்கெல்லாம் அவர் சொல்லிக் கொடுக்குற நேரம் வந்துக்கிட்டு இருக்கு. அவர் முதல்ல 16 வருஷம் ஒரு பிரபுதேவா போல ஒரு பெரிய நடன இயக்குனர் கூட இருந்தார் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ வரக்கூடிய புதிய நடிகர்கள் கூட அவர் நடன இயக்குனராக மாற வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் விரைவில் இந்த யூடியூப் சேனலை பார்க்குறீங்க. அவருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் நம்ம ரமேஷ் கமல் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.